இப்போ நான் எங்கே இருக்கேன்னா நந்தனம், சென்னையில் நந்தனம் மெட்ரோ ட்ரெயின் அங்கே தான் போகிறதுக்காக இருக்கேன். மெட்ரோ ட்ரெயினில் இதுதான் நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம். நான் சென்னைக்கு ஒரு மீட்டிங்காக வந்திருந்தேன். வேலையை முடிச்சுட்டு இப்போ நந்தனம் போகிறேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. ரொம்ப க்ளீனாக ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க மெட்ரோ ட்ரெயின். இது எஸ்கலேட்டர்லாம் கொடுத்துருக்காங்க. இதான் மெட்ரோ ட்ரெயினில் இதுதான் நமக்கு ஃபஸ்ட் டைம். மெட்ரோ ட்ரெயின் வந்து நிறைய பேர் போயிருப்பீங்க, நிறைய பேர் போயிருக்க மாட்டீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. ரொம்ப நீட்டாக ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. நம்ம வீட்டை வந்து எப்படி எத்தனை டைம் வந்து டைல்ஸை போட்டு துடைப்போமோ அந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக க்ளீனாக தொடச்சி நீட்டாக வச்சுருக்காங்க. ஒரு டஸ்ட்டு கூட கீழே பார்க்க முடியல, அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். தெரியுதா? கவுண்டர்லாம் இங்கே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்தியன் ரயில்வே. ஃபஸ்ட்டு வந்து டிக்கெட் அங்கே எடுத்துகிட்டு தான் இங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ டிக்கெட்டை நம்ம எடுத்துகிட்டு நம்ம வந்துடும். டிக்கெட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நந்தனத்தில் இருந்து நான் கோயம்பேடுக்கு வந்து மெட்ரோ ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறேன். இப்போ பேக் வச்சுட்டு தான் போகணும். பேக் உள்ளே போயிடுச்சு. இப்போ அந்த செக்கப்புக்கு அப்புறம் நம்ம பாருங்கள், இதான் இப்படி தான் செக்கப் நடந்துகிட்ருக்கு. இப்போ செக்கப்லேருந்து நம்ம வெளியே வந்து மெட்ரோ ட்ரெயின் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. இது வந்து அந்த 3ஆவது பிளாட்ஃபார்மில் நிற்கிற இப்போ வந்த ட்ரெயின். மெட்ரோ ட்ரெயினை பார்த்தீங்களா? ரொம்ப பக்கத்தில். அந்த வண்டி கிளம்பிருச்சு. இன்னொரு வண்டி வருது பாருங்கள். இந்த வண்டி தான் நம்ம போக போகிறோம். இப்போ ஒரு வண்டி போகுது, ஒரு வண்டி வருதா? இந்த வண்டியில் தான் நம்ம கோயம்பேடு போக போகிறோம். இப்போ ஓகே. வாங்க அப்படியே உள்ளே போவோம். உள்ளே போயிடும். ஆலந்தூர் மெட்ரோ ட்ரெயின் தான் உள்ளே உட்காந்தாச்சு. ஆலந்தூர் வந்திருக்கோம். ஆலந்தூர் மெட்ரோ இதுதான். Doors will open on the left. Change here for the green line. அடுத்த நிறுத்தம் அறிஞர் அண்ணா ஆலந்தூர் மெட்ரோ. இடதுபுறம் உள்ள கதவுகள் திறக்கும். பச்சை வழித்தடத்திற்கு இங்கு இறங்கவும். service ஆலந்தூர் வந்துட்டோம்.
அப்படியே ஆட்டோ பண்ணிக்கிட்டாங்க. இது எப்படி ரிட்டர்ன் ஆகுது? வெயிட் பண்ணுங்க, இங்கே வெயிட் பண்ணுங்க. வந்தாச்சு. இப்போ நம்ம அடுத்த ட்ரெயினுக்கு நம்ம போகணும். இப்போ அடுத்த பிளாட்ஃபார்ம் மாதிரி தான் போக சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ ஆலந்தூர்லேருந்து கோயம்பேடுக்கு போகணும். கோயம்பேடோட இது வந்து கீழே இறங்கி 4வது பிளாட்ஃபார்ம் போக சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து தானியங்கி கதவு தான். இப்போ நம்ம போக போகிறதுமே லிஃப்ட்டில் மட்டும்தான் போக முடியும். ஏதோ ஒரு ட்ரெயின் ஒன்று வருது, இந்த வருது பாருங்க, இதுதான் மெட்ரோ ட்ரெயின். இதுதான் மெட்ரோ ட்ரெயின் பார்த்தாச்சா? ஆனால் தெரியாமலாம் வந்தோன்னு வைங்களேன், ரொம்ப சங்கடம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நம்ம எங்கே எவ்வளோ தூரம் இறங்கணும், அடுத்தது எங்கே ஏறுது பாருங்க. ஏன்னா ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நான் வந்து இதுலேருந்து கீழே போய் இதில் 4th போட்டிருக்கு இல்லையா, அந்த இதுக்கு நம்ம மேலே போகணும். வழி வந்து வடபழனி, கோயம்பேடு, அண்ணா நகர், இந்த ரூட்டு தான் போகணும். நம்ம இதுலேருந்து லெஃப்ட் போய் அங்கேருந்து டாப்பில் 4வது போகணும். வாங்க அடுத்த இதை காமிக்கிறேன். மெட்ரோ வந்து உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப க்ளீனாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. இதில் நம்ம இந்த லெஃப்டில் தான் போகணும். இப்படி தான் போகணும். இதில் போய் இதுதான் நம்ம போக போன சென்ட்ரல் 4th பிளாட்ஃபார்ம். இங்கே வந்து மெட்ரோ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் படியும் இருக்குது, எஸ்கலேட்டரும் இருக்குது. யார் எப்படினாலும் எந்த இதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து எல்லாருமே நம்ம ஆளுகள் எல்லாருமே வந்து ஸ்டெப்ஸுன்னு வந்து யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. எல்லாருமே வந்து எஸ்கலேட்டர், இன்க்ளூடிங் மீ, நான் கூட அப்படி தான். சோம்பேறித்தனம் அதிகமாகிட்டு. ஓகே, அவங்க சொன்ன நம்ம அந்த 4th பிளாட்ஃபார்ம், அதாவது 4வது பிளாட்ஃபார்ம் சென்ட்ரல் நோக்கி போகக்கூடிய அந்த இதுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ பாருங்கள் இப்படி தான் இருக்கும் மேலே டாப்பில். இப்போ நமக்கு உண்டான இடம் எதுன்னு சொல்லிட்டு நம்ம அங்கே போயிடுவோம். எவ்வளோ க்ளீனாக சூப்பராக இருக்குது பாருங்கள். கீழே நம்ம ஃபேஸ் தெரியுது, அந்தளவுக்கு க்ளீனாக நீட்டாக இருக்குது. இதுதான் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் அடுத்த ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்த ட்ரெயின் வந்து இப்போ இதில் 4வது பிளாட்ஃபார்ம் அந்த இதில் தான் வரும்னு சொன்னாங்க கோயம்பேடு போகிறதுக்கு. அந்த கோயம்பேடு போகிறதுக்கு உண்டான அந்த பிளாட்ஃபார்மில் அந்த ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த ட்ரெயின் பிளாட்ஃபார்ம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ட்ரெயின் தண்டவாளம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ நீட்டாக டீசெண்டாக இருக்குது பாருங்கள். இதான் நான் வர்ற ஃபஸ்ட் டைமு. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து அந்த 3வது பிளாட்ஃபார்மில் நிற்கிற இப்போ வந்த ட்ரெயின். அந்த வண்டி கிளம்பிருச்சு. இன்னொரு வண்டி வருது பாருங்க. இந்த வண்டி தான் நம்ம போக போகிறோம். இப்போ ஒரு வண்டி போகுது, ஒரு வண்டி வருதா. இந்த வண்டியில் தான் நம்ம கோயம்பேடு போக போகிறோம். இப்போ
ஓகே, வாங்க அப்படியே உள்ளே போவோம். ஆட்டோமேட்டிக்காக திறந்த உடனே உள்ளே போயிடும். இந்த மாதிரியும் அடுத்தடுத்து என்னென்ன ஸ்டேஷன் வருதுன்னு சொல்லிட்டு அலாட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கும். நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு இதுதான், நல்லா இருந்தது, சூப்பராக இருந்துச்சு, நல்லா க்ளீனாக இருந்துச்சு. அடுத்த ஸ்டேஷன் வந்து கோயம்பேடு வருது. அடுத்த நிறுத்தம் கோயம்பேடு. இடதுபுறம் உள்ள கதவுகள் திறக்கும். கோயம்பேடு வந்துச்சு. நம்ம கோயம்பேடு இறங்குற வேண்டிய பிளேஸ் வந்துட்டு வாங்க இறங்கி விடலாம். கோயம்பேடு ஸ்டேஷன் நம்ம வந்தாச்சு. கோயம்பேடு வந்தாச்சு. இதுதான் நம்ம வந்து ட்ரெயின் எப்படி இருக்கு பாருங்க, மெட்ரோ ட்ரெயினோட ஸ்டேஷன் எல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கோயம்பேடு மெட்ரோ ட்ரெயின்லேருந்து நம்ம வெளியே இறங்கிட்டுருக்கேன். இதுதான் வெளியே இறங்கக்கூடியான ஒரு பாதை. தெரியாதவங்களுக்கு கூட ஈஸியாக கைட்னஸ் பண்ணுறதுக்கு ஆட்கள் அங்கங்கே இருப்பாங்க. அதுபோக போட்ஸு எல்லாமே அங்கங்கே வச்சுருக்காங்க. அப்படிங்கிறப்போ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இதுதான் உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.